Hello my dear friends and families, welcome to Craft Tamil channel. இன்னைக்கு வந்துட்டு நம்ம slime review தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நிறைய slime review போட்டுருக்கேன் நான். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல நம்ம ரெண்டு ஸ்லைம் வந்து ரிவ்யூ பண்ணி பார்க்க போறோம். ஒன்னு வந்துட்டு கிறிஸ்டல் மட்னு போட்டுருக்கு. இன்னொன்னு இப்ப நான் கையில வச்சிட்டு இருக்கேன்ல இது வந்துட்டு ஜெல்லி ஸ்லைம். ரெண்டுமே வந்துட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரே கலர்ல தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு இந்த கிறிஸ்டல் மட் ஓபன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அப்புறம் ஜெல்லி ஸ்லைம் வந்து ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம். இதுல வந்துட்டு கிறிஸ்டல் மட்னு போட்டுருந்துச்சு. ফুল yellow கலர். பார்க்கிறதுக்கு நல்லா ரொம்பவே தின்னா தண்ணியா இருந்துச்சு பார்க்கிறதுக்கு. சரி ஓகே நல்லா இருக்கும் இந்த ஸ்லைம் அப்படினு சொல்லிட்டு தான் நான் வெளிய எடுத்தேன். வெளிய எடுக்கும்போதே ஒரு டவுட் இருந்துச்சு. ஏனா அவ்ளோ ஒரு தின்னா தண்ணியா இருந்துச்சு ரொம்ப. சரி இந்த ஸ்லைமோட மாடலே அப்படி தான் இருக்கும் போல அப்படினு சொல்லிட்டு நான் அதை வெளியே எடுத்தேன். நான் வெளியே எடுக்கும்போது உங்களுக்கு ஜூமா காமிக்கிறேன். அப்ப பாருங்க. இவ்ளோ தண்ணியா வந்துட்டு நமக்கு இருக்கவே இருக்காது. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய ஸ்லைம் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். பட் இந்த மாதிரி இருக்காது. பட் இது அப்படி தான் இருந்துச்சு. சரி இருந்தாலும் ஓகே அப்படினு சொல்லிட்டு எடுத்தேன். இதே மாதிரி ஒரு green கலர் ஸ்லைம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ரிவ்யூ பண்ணி போட்டுருந்தேன். அதுவும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதோட கண்டிஷன் லாஸ்டா பாத்தீங்கன்னா நல்லா இல்ல. நம்ம விளையாடவே முடியல. அதே மாதிரி இதுவுமே ஆயிடுமோன்னு நினைச்சிட்டு பயந்துட்டு பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா அதே மாதிரி தான் ஆயிடுச்சு. நல்லாவே இல்ல. கையில வந்து நான் வச்ச உடனே ஒரு மாதிரி பிசுபிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி நிறைய ஸ்லைம் வந்துட்டு ரிவ்யூ பண்ணியிருக்கோம். பட் எல்லா ஸ்லைமும் அப்படி கிடையாது. இது வந்து எக்ஸ்ப்ரே ஆன ஸ்லைம் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி இருக்கு. என் கையில் வந்துட்டு ஃபுல்லாக ஒட்டிகிட்டே இருந்துச்சு. நானும் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் ஒட்டாது அப்படின்னு நினச்சேன். ஏன்னா பொதுவாக எல்லா ஸ்லைமுமே பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் விளையாட கொஞ்சம் சரியாயிடும். அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா அது கையில் தொடும் போதே வந்துட்டு ரொம்ப ஒரு கையில் பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. விளையாட ரொம்ப ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. விளையாட ஒட்டாதுன்னு நினைச்சா ரொம்ப ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. கை ஃபுல்லா ஒட்டினோடனே ரொம்ப ஒரு மாதிரி கனமா இருந்துச்சு. கையெல்லாம் விளையாடவே பிடிக்கல. இது செகண்ட் டைம் நமக்கு திரும்பவும் இதே மாதிரி நல்லா இல்லாத ஸ்லைமே கொடுத்துருக்காங்க. நாம தான் பார்க்காம வாங்கிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். வாங்கும்போது கரெக்டாக அதோட டேட் கேட்டுட்டு எக்ஸ்பைரி ஆனதெல்லாம் கேட்டுட்டு பார்த்து வாங்குங்க. இதுக்கு மேலே விளையாண்டோன்னா அவ்வளோதான் ரொம்ப கடுப்பாயிடும்னு சொல்லிட்டு நான் தூக்கியே போட்டுட்டேன். இதை நல்லாயிருக்கும். சரி நம்ம வந்து ஸ்லைம் ரிவ்யூ போடும்போது எடுத்து போட்டுடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் ஓப்பன் பண்ணேன். இதில் வந்துட்டு நிறைய பிளான்லாம் பண்ணி வச்சுருந்தேன். நான் கலரிங் ஆட் பண்ணலாம், இதை வந்து கொஞ்சம் ஸ்க்ரன்ச்சி ஸ்லைம் மாதிரி கொஞ்சம் நேரம் விளையாண்டு பார்க்கலாம் அப்படின்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் வந்து எதுக்குமே ஒர்க் அவுட் ஆகலை. அதனால இதை தூக்கி குப்பையில் போட்டுட்டு வந்துடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெல்லி ஸ்லைம் நல்லா இருந்துச்சு சூப்பராக. எனக்கு இது வரைக்கும் ஜெல்லி ஸ்லைம் நிறைய நான் வந்துட்டு ரிவ்யூ பண்ணியிருக்கேன். எதுவுமே வந்துட்டு கலர் பண்ணது கிடையாது. நல்லா தான் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்லைமுமே நல்லா இருந்துச்சு. இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி லைட் லெமன் எல்லோ கலரில் இருந்தது. நல்லா இருந்தது இந்த ஸ்லைம் விளையாடுறதுக்கே. இதை வச்சுமே கொஞ்சம் நேரம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தேன். ஏன்னா ஜெல்லி ஸ்லைம்னாலே கண்டிப்பாக வந்துட்டு எடுத்தோன்னா நம்மளால் வைக்கவே தோணாது. அவ்வளோ நல்லாயிருக்கும் ஜெல்லி ஸ்லைம் பற்றி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஜெல்லி ஸ்லைம் வாங்கிட்டிங்கன்னா திரும்ப அதுவே வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் இது கலருமே நான் சேஞ்ச் பண்ணி பார்த்தேன். சரி ஒரு ப்ளூ கலர் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு வாட்டரோட எஃபெக்டில் இருக்கிறனால வாட்டர் கலர் மாதிரி பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ஸ்கை ப்ளூ கலர் பண்ணேன். பட் என்கிட்ட ஸ்கை ப்ளூ கலர் அவ்வளோ இல்லாதனால கொஞ்சமாக பண்ணேன். பட் அதில் நல்லாவே கலர் மிக்சிங் ஆகலை. அதனால என்ன பண்ணேன்னா ஒரு டார்க் ப்ளூ கலர் எடுத்து திரும்பவும் அதில் வந்து அப்ளை பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் பண்ணேன். பட் அவ்வளோவா தெரியல. அதனால ஒரு டார்க் ப்ளூ கலர் எடுத்துகிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே அந்த பெயிண்ட்டை கொடுத்துட்டு நல்லா பண்ணேன். டார்க் ப்ளூ கலர் பண்ணிட்டதுக்கப்புறம் அந்த ஜெல்லி ஸ்லைமுக்கு சூப்பராக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணோடனே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கலர் நல்லா டார்க்காக இருக்கோன்னே அந்த ஜெல்லி ஸ்லைமுக்கும் அதுக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு விளையாடுறதுக்கு. இதில் முக்கியமான ஒன்று என்னென்னா பபுள்ஸ் நல்லா வரும். பட் இதனால் நீளமாக இழுக்க முடியாது. அதுதான் ஒன்று. ஜெல்லி ஸ்லைமை பொறுத்த வரைக்கும் பபுள்ஸ் சூப்பராக வரும். நான் இதில் வந்துட்டு இந்த ஸ்ட்ரா வச்சு ஊதி பார்த்துலாம் வந்து பபுள்ஸ் ரெடி பண்ணல. சும்மா கையிலேயே இந்த மாதிரி கீழே போட்டுட்டு கையிலேருந்து இப்படி இழுத்து பார்த்தேன். குட்டி குட்டியாக பபுள்ஸ் வர்ற அந்த சீன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ஜெல்லி ஸ்லைமில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு கிராஃப்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை.